ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் பூர்ணிமா செந்தில்குமார். வெல்கம் டு குக்கிங் மை பேஷன் தமிழ். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஃபீவர், கோல்டு, காஃப் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை குணப்படுத்துறதுக்கு சூப்பரான ஒரு கஷாயம் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த துளசி இலை யூஸ் பண்ணி நம்ம இந்த கஷாயம் செய்ய போகிறோம். இந்த துளசி இலையில் பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே இம்யூனிட்டி பூஸ்டிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேனில் நான் ஒரு கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 10 துளசி இலை சுத்தமாக கழுவிட்டு நம்ம இதை கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகு தட்டி சேர்த்துக்கோங்க. முழு மிளகு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எசன்ஸ் உள்ளே இறங்காது. அதனால் மிளகு தட்டி சேர்த்துக்கோங்க. மிளகுலையும் பார்த்திங்கன்னா ஆன்டி-பேக்டீரியல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கிறனால ஃபீவர், கோல்டு, காஃப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமே குணமாகும். இது கூட ஒரு ஏலக்காய் சேர்க்குறேன். இந்த கஷாயத்தில் நம்ம ஏலக்காய் ஏன் சேர்க்குறோம் பார்த்திங்கன்னா, ஏலக்காய் சேர்க்கறது மூலிமா உங்களுக்கு ட்ரை காஃப் வரும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா தொண்டை ஒரு மாதிரி வறண்டு போயிருக்கும் பார்த்திங்களா, அது உங்களுக்கு க்யூர் பண்ணும். சோர் த்ரோட் உங்களுக்கு க்யூர் பண்ணும். இது கூடவே நம்ம ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறோம். கிராம்புமே பார்த்திங்கன்னா சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இனிப்புக்கு ஒரு ஸ்பூன் போல் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணும்போது கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் போல் ஹனி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு 5 to 10 மினிட்ஸ் போல் நல்லா கொதிச்சிட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வடிகட்டிட்டு நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம். இப்போ நான் சொல்லியிருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு கஷாயம் வைக்கிற அளவு சொல்லியிருக்கேன். 2 பேர்த்துக்குன்னா நீங்கள் அப்படியே இந்த எல்லாத்தையும் நீங்கள் டபுள் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வடிகட்டிட்டு நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் சாப்பிட்ட பிறகு, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு ஒரு வாட்டியும், நைட்டு டின்னர் சாப்பிட்ட பிறகு ஒரு வாட்டியும் நீங்கள் குடிக்கலாம். 3 நாளைக்கு நீங்கள் தொடர்ச்சியாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். அதே போல் ஃபீவர் ஆகட்டும், கோல்டு ஆகட்டும், நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி கஷாயம் வச்சு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிவியர் ஆகாமல் இருக்கும். இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் ட்ரை பண்ணி உங்களுக்கு க்யூர் ஆச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த ஹோம் ரெமெடியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for watching this video.